பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சி என்றும் தங்கும் சந்த கவி போல, 100 ஜன்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்துகிறோம். கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சி என்றும் தங்கும் சந்த கவி போல, 100 ஜன்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்துகிறோம். இரண்டு வரிகளில் திருக்குறள் இருந்திட காரணம் இருக்கிறதே. கணவன் ஒரு வரி, மனைவி ஒரு வரி, அர்த்தம் கிடைக்கிறதே. யார் பெரிதென்ற எண்ணங்கள் வேண்டாம், சிந்தித்து பாருங்களே. சரிசமமாய் உள்ள தூண்களில் தானே நிற்கும் கோபுரங்கள். சந்தேகம்தான் தீயை வைக்கும், நம்பிக்கைதான் தீபம் வைக்கும். இந்த விண்ணும் மண்ணும் உள்ள நாள் வாழ்க. கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சி என்றும் தங்கும் சந்த கவி போல, 100 ஜன்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்துகிறோம். அவர் எண்ணம் அவரவர் கொண்டு ஆதிக்கம் வேண்டாமே. ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருவருக்கிடையில் அவசியம் இருக்கட்டுமே. ஒருவருக்கொருவர் பாசம் தந்து நண்பர்களாகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஏனும் ஒன்றாய் உண்ணுங்கள். கொஞ்சம் நீங்கள் விட்டு தந்தால் சொர்க்கம் உங்கள் வீட்டை தட்டும். காலம் எல்லாம் உங்கள் நெஞ்சில் பூ பூக்கும். கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சில் என்றும் தங்கும் சந்த கவி போல, 100 ஜன்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்துகிறோம்.